சொப்பு அப்படிதான் சேஃப்டிக்கு ஏற்ற வீடியோ వచ్చేసి తిప్పేస్తున్నా Seagate Ultra Touch hard disk. Sealed. No, sealed and double side. Open. ஸோ பிளாஸ்டிக் கேசிங் பர்ஃபெக்டாக இருக்குது. அப்புறம் அது அவுட்டர் டிசைன்ஸும் நல்லாயிருக்கு. ஸோ ஒரு மாதிரி மேட் ஃபினிஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு கிளாத் மாதிரி இருக்குது வித் சீகேட்டோட சிம்பிள். ஸோ இதில் வந்து இந்த ஹார்ட் டிஸ்க் ட்ரைவ் ஓட கேபிள் இது ப்ளஸ் இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா ஸோ டைப் 3 யூஎஸ்பி சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் இருக்குது. ப்ளஸ் இன்னொரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க லைக் டைப் சி அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸோடே வந்துடுது. சம் ஆஃப் த கமெண்ட்ஸ் வந்து அமேசானில் இது வரலன்னு சொல்லியிருந்தாங்க. பட் we are getting this டைப் சி அடாப்டர். let me check. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டேரெக்டாக என் மொபைலோட கனெக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் நார்மல் மொபைலோட கனெக்ட் பண்ணுறதுக்கு வெளியில் தனியாக வந்து டைப் சி இல்லாமல் அந்த கனெக்டர்ஸும் அவைலபிளாக இருக்குது. சீப் தான். ஸோ மெமரி நாங்கள் வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா 2 TB எவ்வளோ ப்ரைஸுக்கு வந்துச்சு? 4739. ஸோ 4739 ஆஃபர் போக அப்படின்ற மாதிரி. ஸோ இது கம்பேர் பண்ணும்போது ஏன்னா நிறையா 1 TB ஹார்ட் ட்ரைவே வந்து இந்த ப்ரைஸ்க்கு வருது. ஸோ 2 TBயை சேர்த்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4300. ஸோ சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4+3 7 ஃபிங்கர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ காம்பேக்டாக தான் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ பர்ஃபார்மன்ஸ், காப்பி ஸ்பீடு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வேணால் போடுறோம். தேங்க்யூ.